என் தங்கமே, நடப்பவை யாவும் நன்மைக்கே. வீண் கவலைகளை விட்டுவிட்டு என் மேல் பாரத்தை போடு. உனக்கு வேண்டியதை நான் அறிவேன். உன் வாழ்க்கையின் கடினமான சூழலில் நீ தனியாக இல்லை. எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக சிந்திப்பதே மன அமைதியை குலைக்கும். நீயே கதி என்று என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டால் உன் பாரத்தை நான் சுமப்பேன். நீ விரும்பியது தள்ளி போகலாம், ஆனால் தகுந்த நேரத்தில் உனக்கு சேர வேண்டிய சந்தோஷம் உன்னை வந்து சேரும். அலையும் மனதை அடக்க பழகு. நீ அமைதியாக இருக்கும்போதுதான் என் குரல் உனக்கு கேட்கும். உன் மனக்குழப்பங்களுக்கு விடை வெளியுலகில் இல்லை, உனக்குள்ளே நான் தரும் அமைதியில் இருக்கிறது. உன் பாதையில் வரும் தடைகளை கண்டு தயங்காதே. மலையை தகர்த்து வழி உருவாக்கிய என் சூலம் உன் பாதையில் இருக்கும் முட்களையும் அகற்றும். தடை என்பது உன்னை நிறுத்த அல்ல, உன்னை செதுக்கவே வருகிறது. வெளிச்சத்தை வெளியே தேடாதே. உன் நம்பிக்கையை உன் மீது வை. அந்த நம்பிக்கையின் உருவமாக நான் உனக்குள்ளிருந்து உன்னை வழிநடத்துவேன். நேற்று நடந்த கசப்பான விஷயங்களை நினைத்து இன்று வருந்தாதே. ஒரு மயில் தோகை விரிப்பது போல உன் வாழ்க்கையும் அழகாக விரியும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அதுவரை நிதானமாகவும் நேர்மையாகவும் இரு. நாளை என்ன நடக்கும் என்ற பயம் வேண்டாம். ஆடம்பரம் தரும் மகிழ்ச்சியை விட எளிமை தரும் அமைதி நிலையானது. நீ மற்றவருக்கு கொடுக்கும் மகிழ்ச்சி பல மடங்காக உனக்கே திரும்ப வரும். என் சூலம் இருக்கும் இடத்தில் வெற்றி நிச்சயம். வீண் கவலை இருக்கும் இடத்தில் தோல்வி நிச்சயம். நீ வெற்றியை தேர்ந்தெடு. வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். கவலைகள் என்னும் மூட்டையை தலையில் சுமந்து கொண்டு நடந்தால் பயணத்தின் சுகம் தெரியாது. அந்த மூட்டையை என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு கைகளை வீசிக்கொண்டு நிம்மதியாக நட. உன் பின்னால் நான் வருகிறேன். வார்த்தைகளால் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை அமைதி தீர்த்து வைக்கும். நீ பேச வேண்டிய இடத்தில் பேசு. மற்ற நேரங்களில் மௌனமாக என் பெயரை மட்டும் நினைத்துக்கொள். உன் எதிர்ப்புகளை விட உன் அமைதி உனக்கு அதிக வலிமையை தரும். இன்று நீ அனுபவிக்கும் கஷ்டம் நிரந்தரமல்ல. மேகங்கள் கலைந்து சூரியன் வருவது போல உன் கவலைகள் கலைந்து மகிழ்ச்சி வரும். ஒரு சிறு குழந்தை எப்படி என் விரலை பிடித்துக்கொண்டு பயமில்லாமல் நடக்கிறதோ அப்படியே நீ என் கையை பிடித்துக்கொள். உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு. அது அவர்களுக்கு செய்யும் உதவி அல்ல, உன் மனதை சந்தோஷமாக வைக்க நீ உனக்கே செய்யும் உதவி. உன் கண்ணீரை துடைக்க என் கரங்கள் காத்திருக்கின்றன. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு ஒரு அடி எடுத்து வைப்பதுதான். வாழ்வில் நீ இழந்தவை எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகும் பெரிய நன்மைக்கான ஒரு தியாகமே. எதைக் கண்டு கலங்குகிறாய்? நான் உலகிற்கே அதிபதி என்றால் என்னை நம்பும் உனக்கு குறை ஏது? நீ என்னை நினைத்தால் மனம் ஒரு குழந்தையைப் போல லேசாகும். கடலின் அலைகள் ஓய்வதில்லை, அதுபோலத்தான் உன் கஷ்டங்களும் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அலைகள் கரையை தாண்டுவதில்லை. உன் துன்பங்களும் ஒரு எல்லைக்கு மேல் உன்னை ஒன்றும் செய்யாது. சத்துருக்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ தர்மத்தின் வழிநில். எதிரிகள் பயம் அல்லது செயலில் தடை இருப்பவர்கள் என் ஆலயத்தை நாடினால் நன்மை உண்டாகும். சூலம் என்பது வெறும் ஆயுதமல்ல, அது உன்னுடைய கூர்மையான அறிவு. குழப்பங்கள் வரும்போது வெளியாட்களிடம் ஆலோசனை கேட்காதே. உன் மனதை ஒருநிலைப்படுத்தி உனக்குள்ளே கேள். அங்கே தெளிவான பதிலை நான் தருவேன். நீ மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு உன் தனித்துவத்தை இழக்காதே. இக்கட்டான நேரத்தில் உன் கையை பிடிக்க நான் யாரையாவது அனுப்பி வைப்பேன். ஒரு சிறு குழந்தையின் சிரிப்பைப் போல உன் மனதை வைத்திரு. கவலைகள் உன்னை நெருங்கவே அஞ்சும். நாளை என்பது எனக்கானது, இன்று என்பது உனக்கானது. இன்றைய பொழுதை நம்பிக்கையோடு கொண்டாடு. நாளைய மாற்றத்தை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதிற்குள் இருக்கும் பயம், கவலை, சந்தேகம் எனும் குப்பைகளை நெருப்பில் போட்டு பொசுக்கிவிடு. சுடப்படாமல் தங்கம் பிரகாசிக்காது. சோதிக்கப்படாமல் உன் மனவலிமை உனக்கு தெரியாது. நீ இப்போது சுடப்படுகிறாய் என்றால் நீ ஜொலிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். கடல் அலைகளாக உன் மனம் கொந்தளிக்கும் போது என்னால் உனக்கு வழிகாட்ட முடியாது. அலை அடங்கி கடல் அமைதியாகும் போது உன் முகம் உனக்கே தெரிவது போல நீ அமைதியாகும் போதுதான் என் வழிகாட்டுதல் உனக்கு தெளிவாக புரியும். அமைதியாக இரு, எல்லாம் சரியாகும் என்பதே இன்று நான் உனக்கு தரும் வாக்கு. கடிகாரமுள் கீழே போனால் மீண்டும் மேலே வந்தே தீர வேண்டும். உன் வாழ்க்கை இப்போது கீழே இருக்கலாம், ஆனால் மேலே வரும் நேரம் நெருங்கிவிட்டது. அந்த மாற்றத்தை நீ உணரும் வரை உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. மயில் தன் பழைய இறகுகளை உதிர்த்தால்தான் புதிய அழகிய தோகை வளரும். அதுபோல உன் பழைய கசப்பான நினைவுகளை உதிர்த்துவிடு. அப்போதுதான் புதிய சந்தோஷம் உனக்குள் வளரும். பெரிய இலக்கை அடைய நீண்ட காலம் ஆகலாம், ஆனால் இன்று நீ செய்த ஒரு சிறு நல்ல காரியத்திற்காக உன்னை நீயே பாராட்டிக்கொள். அந்த சிறு மகிழ்ச்சியே உன்னை என்னிடம் அழைத்து வரும்.
பசியால் வரும் ஒருவருக்கு உணவு கொடுக்கும் போதும் ஒரு பறவைக்கு தண்ணீர் வைக்கும் போதும் அங்கே நான் இருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு நற்செயலும் தான் எனக்கான அர்ச்சனை. உன் இதயத் துடிப்பில் என் பெயர் ஒலிக்கும் வரை உனக்கு வீழ்ச்சி என்பதே கிடையாது. எழுந்து நில், வெற்றியை நோக்கி நட. நிழல் என்பது கவலை போன்றது. நீ துரத்தினால் அது ஓடிக்கொண்டே இருக்கும். நீ சூரியனை நோக்கி திரும்பினால் அந்த நிழல் உன் காலுக்கு கீழே வந்துவிடும். உன் பிரச்சனைகளையே பார்த்து கொண்டிருக்காமல் உன் பலத்தை நோக்கி திரும்பு. நான் உன் பலமாக இருக்கிறேன். உடைந்து போன மனதோடு என்னிடம் வந்திருக்கிறாய். உடைந்த மண்பாண்டத்தில்தான் செடி வளர்க்க முடியும். அதுபோல உன் காயங்கள் தான் உன்னை இன்னும் பக்குவப்படுத்தும். அந்த தழும்புகளே நீ கடந்து வந்த பாதையின் வெற்றி குறிகள். அவற்றை மறைக்காதே, பெருமையாக நினை. தனிமை என்பது தண்டனை அல்ல, அது ஒரு தவம். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்தாதே. நீ உன்னை புரிந்து கொள்ளவே நான் உனக்கு இந்த தனிமையை தந்திருக்கிறேன். கூட்டத்தில் என் குரல் உனக்கு கேட்காது. இந்த தனிமையில் நீ உன்னை கவனித்தால் அங்கே நான் உன்னோடு உரையாடுவதை உணர்வாய். உன்னால் மாற்ற முடிந்த விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்து. மாற்ற முடியாதவற்றை என்னிடம் விட்டுவிடு. வேர் ஆழமாக இருந்தால் மரம் புயலிலும் சாயாது. உன் நம்பிக்கை ஆழமாக இருந்தால்தான் எந்த துன்பமும் உன்னை அசைக்க முடியாது. உன் கண்ணீர் துளிகள் என் சூலத்தில் பட்டு பனித்துளிகளாக மாறும். உனக்கான விடியல் தூரத்தில் இல்லை, உன் நம்பிக்கையில்தான் இருக்கிறது. சூழ்நிலைகள் உன்னை நசுக்குவதாக நினைக்காதே. ஒரு வைரம் அதிக அழுத்தத்திற்கு உள்ளானால்தான் ஜொலிக்கும். நீ இப்போது சந்திக்கும் சவால்கள் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உனக்குள் இருக்கும் வீரனை வெளியே கொண்டு வருவதற்காகத்தான். என் சூலம் உனக்கு துணையாக இருக்கும் வரை நீ எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. ஒரு மயில் பறக்க வேண்டுமென்றால் அதன் தோகை மட்டும் போதும். தேவையில்லாத கற்களை அது சுமப்பதில்லை. அதுபோல கடந்த கால அவமானங்களையும் எதிர்கால பயங்களையும் சுமந்து கொண்டு உன்னால் உயர பறக்க முடியாது. அவற்றை இன்றே என்னிடம் கொடுத்துவிடு. நீ லேசானால் மட்டுமே உன்னால் உயர முடியும். நீ என்னிடம் 1000 கேள்விகள் கேட்கிறாய், ஆனால் நான் தரும் பதில்கள் உன் மனதின் இரைச்சலில் உனக்கு கேட்பதில்லை. ஒரு நிமிடம் எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு உன் சுவாசத்தை மட்டும் கவனி. அந்த அமைதியில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற என் குரல் உனக்கு கேட்கும். பாதையில் இருக்கும் பூக்களையும் ரசிக்க பழகு. இலக்கை அடைவது மட்டும் வெற்றியல்ல, அந்த பயணத்தை ரசிப்பதே வாழ்க்கை. இன்று ஒரே ஒரு தேவையற்ற கோபத்தை மட்டும் தவிர்த்துப்பார். அதுவே நீ எனக்கு செய்யும் மிகப்பெரிய அபிஷேகம். நான் உன்னை எந்த இக்கட்டான நிலையிலிருந்தும் மீட்டு தருவேன். உன் வாழ்க்கையின் ஓட்டுநர் இருக்கையில் என்னை அமரவை. நீ அமைதியாக பின்னால் அமர்ந்து வேடிக்கை மட்டும் பார். உன்னை சரியான இடத்திற்கு சரியான நேரத்தில் நான் கொண்டு சேர்ப்பேன். மேகம் கிழிந்தால்தான் மழை வரும், நிலம் பிளந்தால்தான் செடி வரும். உன் மனம் இன்று உடைந்திருப்பதாக நீ உணர்ந்தால் உனக்குள் இருக்கும் புதிய சக்தியும் அன்பும் வெளியே வரப்போகிறது என்று அர்த்தம். உடைந்த மனதில்தான் நான் குடிபுகுவேன். நீ என்னை தேடி அலைந்தது போதும். நீ எங்கே அமர்ந்து கண்களை மூடி என் பெயரை சொல்கிறாயோ அங்கே நான் உன் பக்கத்தில் அமர்ந்திருப்பேன். நான் தூரத்தில் இல்லை, உன் சுவாசத்தில் இருக்கிறேன். நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. நீ விரும்புவது எதுவும் நடக்கவில்லையே என்று கலங்காதே. காலம் எனக்காக காத்திருக்கிறது. என்னால் ஒரு கணப்பொழுதில் உன் தலையெழுத்தை மாற்றி எழுத முடியும். அந்த ஒரு நொடி வரும் வரை உன் கடமையை செய். நடப்பவையெல்லாம் உன் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை ஒப்புக்கொள். என் கட்டுப்பாட்டில் எல்லாம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். அப்போதுதான் உன் பாரம் குறையும். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தரும். அன்பு அமைதியை தரும். உன் வார்த்தைகளை சுத்தமாக வைத்திரு. என்னால் முடியும் என்ற நேர்மறை சொற்களே உன்னை சுற்றியுள்ள தடைகளை தகர்க்கும் சக்தியாக மாறும். உன் அழுகையை நான் கேட்டேன். உன் சிரிப்பிற்கான வழியை நான் உருவாக்குகிறேன். மற்றவர்கள் உன்னை நிராகரிக்கலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். சூரியன் மறைவது மீண்டும் உதிப்பதற்கே, உன் சரிவு மீண்டும் எழுவதற்கே என்பதை மறந்துவிடாதே என் செல்லமே. வெற்றி என்பது இலக்கை அடைவது மட்டுமல்ல, விழுந்த போதெல்லாம் என் பெயரை சொல்லி மீண்டும் எழுவதே உண்மையான வெற்றி. பாம்பு தன் பழைய தோலை உரித்தால்தான் வளர முடியும். அதுபோல உன் பழைய தோல்விகளையும் கசப்பான அடையாளங்களையும் நீ உதறித் தள்ள வேண்டும். நான் தோற்றுவிடுவேனோ என்ற பழைய எண்ணத்தை உரித்து எறி. புதிய பொலிவோடு நீ நிமிர்ந்து நிற்க வேண்டிய காலம் இது. நீ தனி ஆளாக போராடும் போது பலவீனமாக தெரிவாய். ஆனால் உன் எண்ணங்களை என்னோடு இணைத்துவிடு. நீ செய்யும் ஒவ்வொரு வேலையையும் இது எனக்கானது என்று செய். அப்போது உன் பலவீனம் மறைந்து என் பலம் உனக்குள் இறங்கும்.
ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது அழிவதாக நினைக்கும். ஆனால் அது ஒரு பிரம்மாண்டமான மரமாக உருவெடுப்பதற்கான தொடக்கம் அது. இப்போது நீ சந்திக்கும் நெருக்கடிகள் உன்னை புதைக்கவில்லை, உன்னை விதைத்திருக்கின்றன. விரைவில் நீ பூத்து குலுங்குவாய். தேவையற்ற விவாதங்களை தவிர உன் ஆற்றலை வீணாக்காதே. அந்த ஆற்றலை உனது வளர்ச்சிக்காக பயன்படுத்து. நான் இன்று முதல் உன் நாவில் அமர்ந்திருப்பேன். இன்று உனக்கு கிடைத்த ஒரு வேளை உணவு, ஒரு நல்ல உறக்கம், ஒரு சிறு உதவி, இவற்றுக்கு நன்றி சொல். நன்றி உள்ள இதயத்தில் நான் நிரந்தரமாக குடிபுகுவேன். கவலை வரும்போது ஒரு நிமிடம் ஓடிப்போய் ஒரு கண்ணாடி முன் நின்று சிரி. அந்த சிரிப்பின் பின்னால் நான் உனக்கு தைரியத்தை தருவேன். யாரும் இல்லாத காட்டில் மலரும் பூவும் எனக்காகவே மலர்கிறது. அதுபோல உன்னை யாரும் கவனிக்கவில்லையே என்று நினைக்காதே. உன் ஒவ்வொரு அசைவையும் நான் ரசித்துக் கொண்டிருக்கிறேன். நீ எனக்கு மிக முக்கியமான நபர். எங்கே போய் சேரப்போகிறோம் என்ற கவலையிலேயே நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் உன் பாதையின் ஒவ்வொரு கல்லிலும் முள்ளிலும் உனக்கு துணையாக இருக்கிறேன். கால்களை மட்டும் பார்க்காதே, அவ்வப்போது நிமிர்ந்து என்னை பார். உன் வாழ்க்கை இப்போது இருட்டாக தோன்றலாம். ஒரு திரையரங்கில் திரை கிழிந்தால்தான் பின்னால் இருக்கும் வெளிச்சம் தெரியும். உன் கஷ்டங்கள் எனும் திரை கிழிந்து கொண்டிருக்கிறது. விரைவில் என் பேரொளியை நீ காண்பாய். தடை வருகிறதென்றால் உன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று அர்த்தம். ஒரு வேலையை துவங்கும் போதுதான் உன் கை வலிமை பெறும். சோதனைகளை சுமக்கும் போதுதான் உன் மன வலிமை கூடும். நீ இப்போது வலிமையானவனாக மாறிக்கொண்டிருக்கிறாய். என்னிடம் மணிக்கணக்காக பேச வேண்டியதில்லை. என்னை நினைத்து ஒரு நிமிடம் அமைதியாக இரு. அந்த அமைதியில் நான் உனக்கு தேவையான தைரியத்தை ஊட்டுவேன். ஊர் சொல்வதை கேட்டு உன் மன நிம்மதியை இழக்காதே. உன்னை படைத்த எனக்கு தெரியும் உன் மதிப்பு என்னவென்று. என் பார்வையில் நீ ஒரு மாணிக்கம். உன் கையில் இருப்பதை மற்றவருடன் பகிர்ந்து கொள். அது பணமாக இருக்க வேண்டியதில்லை. ஒரு புன்னகையாகவோ ஆறுதல் தரும் சொல்லாகவோ கூட இருக்கலாம். நீ கொடுக்கும்போது உன் இதயம் விரிவடையும். அங்கே நான் நிரந்தரமாக வாசம் செய்வேன். உன் கண்ணீரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதை ஆனந்த கண்ணீராக மாற்றும் வரை நான் ஓயமாட்டேன். எதிரிகள் உன்னை சூழ்ந்தால் நான் உனக்கு கவசமாவேன். நண்பர்கள் உன்னை மறந்தால் நான் உனக்கு உறவாவேன். உன் கவலைகள் அனைத்தையும் என் சூளம் கொண்டு சுக்குநூறாக உடைப்பேன். நிமிர்ந்து நட. கடல் அலை ஓய்ந்த பிறகு குளிக்கலாம் என்று காத்திருக்காதே. அலைகளுக்கு நடுவே நீச்சல் அடிக்க பழகு. நான் உனக்கு துடுப்பாக இருப்பேன். உன் கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் என் சூளம் அதனை தகர்க்கும். நீ தனிமையில் இருப்பதாக நினைக்காதே. உன் ஒவ்வொரு மூச்சிலும் சொல்லிலும் செயலிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். காலம் கனியும் போது உனக்கான உயர்வு உன்னை வந்தடையும். அதுவரை நம்பிக்கையோடும் தர்மத்தோடும் உன் கடமையைச் செய். உன் அழுகுரல் என் செவிகளில் விழுந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் மங்களம் பெருகும். என்னை மனதார நினை. உன் தடைகள் யாவும் பனிபோல் விலகும். உனக்கான இடத்தை நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். கலக்கமுற்ற மனதோடு என்னிடம் வந்திருக்கும் என் பிள்ளையே, வாய்ப்பு தள்ளிப் போகிறதே என்று ஏங்காதே. தகுந்த நேரத்தில் உன் திறமைக்கு ஏற்ற உயர்வு உன்னை வந்தடையும். சோதனைகளைக் கண்டு சோர்ந்து விடாதே. அது உன்னை செதுக்கும் காலம். நான் இருக்கிறேன். உன் உடலில் உள்ள உபாதைகள் மெல்ல விலகும். மனதை தைரியமாக வை. நம்பிக்கையே பாதி மருந்து. என் குங்குமமும் திருநீரும் உனக்கு காப்பாக இருக்கும். உன்னை சுற்றி பின்னப்பட்டிருக்கும் சூழ்ச்சிகளும் தடைகளும் என் சுடரொளியால் பொசுங்கிவிடும். இருள் மறைந்து ஒளி பிறக்கும். நோயை கண்டு பயப்படாதே. பயம் உன் பலத்தை குறைக்கும். என் நாமத்தை சொல். உன் நரம்புகளில் புது ரத்தம் பாயும். உடலில் புது தெம்பு பிறக்கும். தீராத நோயும் என் குங்குமம் திருநீற்றுக்கு கட்டுப்படும். உன் நெற்றியில் நான் இருக்கிறேன். உன் உடலில் உள்ள நச்சுக்கள் விலகி செல்கள் புத்துயிர் பெறும் காலம் தொடங்கிவிட்டது. தேவையற்ற கவலைகளை தூக்கி எறி. அமைதியான மனமே ஆரோக்கியத்தின் ஊற்று. நீ நலமுடன் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பது என் ஆசி. உன் வேதனைகள் குறையும். பத்தியமும் மருந்தும் உனக்கு சரியாக கை கொடுக்கும். விரைவில் நீ பழைய உற்சாகத்தோடு எழுந்து நடப்பாய். இது சத்தியம். உன் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவும் என் சக்தியால் சுத்திகரிக்கப்படுகிறது. பழைய நோயும் சோர்வும் இன்றுடன் விடைபெறட்டும். ஒரு புதிய விடியலாக நீ எழுவாய். வற்றாத சுனை போல உன் உடலில் புதிய இரத்தமும் சக்தியும் பாயும். முடங்கி கிடந்த நீ இனி சிங்கமென எழுந்து உன் கடமைகளைச் செய்வாய். நீ செல்லும் இடமெல்லாம் என் நாமத்தை சொல். உன் பின்னால் என் சக்தி காவலாய் வரும். காற்று உன்னை தீண்டுவது போல் என் அருள் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருக்கும். தினமும் சூரிய உதயத்தின் போது சூரியனை பார்த்து என் பெயரை 21 முறை சொல். உன் உடலில் உள்ள பிராண சக்தி பல மடங்கு அதிகரிப்பதை நீயே உணர்வாய். மாறிவரும் இந்த உலகத்தில் மாறாத என் அன்பு உனக்கு கவசமாக இருக்கிறது.
இதோ புதிய மாற்றங்கள் உன்னை தேடி வருகின்றன. உன் உடலை வெறும் சதையாக பார்க்காதே, அது நான் வாழும் கோவில். அதிலுள்ள கழிவுகளும் தேவையற்ற எண்ணங்களும் என் சக்தியின் வெப்பத்தால் எரிந்து சாம்பலாகட்டும். இனி உன் உடல் வைரம் போல் உறுதியாகும். உன் காலங்கள் கடந்துவிட்டதே என்று கலங்காதே. இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நான் உனக்கு மின்னல் வேக ஆற்றலை வழங்குகிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் 100 மடங்கு பலன் தரும். இன்று முதல் உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் துவங்குகிறது. நிமிர்ந்து நில். இன்று முதல் நீ அருந்தும் ஒவ்வொரு துளி நீரையும் என்னை நினைத்து அருந்து. அந்த நீர் உனக்கு அமிர்தமாக மாறி உன் உள் உறுப்புகளை சீரமைக்கும். உன் மனம் ஒரு காடு போன்றது. அதில் தேவையற்ற செடி கொடிகளாக படர்ந்திருக்கும் கடந்த கால கவலைகளை என் சக்தியால் வெட்டி எறிகிறேன். இனி உன் மனம் தெளிந்த நீரோடை போல பரிசுத்தமாகும். நடக்காத ஒன்றை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நான் நலமாக இருக்கிறேன், நான் பலமாக இருக்கிறேன் என்று நீ நினைக்கும் போதே உனக்குள் நான் பிரசன்னமாகிறேன். உலகம் இரைச்சலாக இருக்கலாம், ஆனால் உனக்குள் ஒரு அமைதியான இடம் இருக்கிறது. அங்கே நான் அமர்ந்திருக்கிறேன். தினமும் சில நிமிடம் கண்ணை மூடி உனக்குள் என்னை தேடு. உன் குழப்பங்கள் யாவும் விடைபெறும். மனிதர்கள் உன்னை மதிக்க தவறலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை துன்புறுத்தியவர்களின் எண்ணங்கள் உன்னை ஒன்றும் செய்யாது. என் சூலம் உனக்கு முன்னே அரணாக நிற்கும். உடைந்த பானையை ஒட்ட வைக்க முடியாது. அதுபோல கடந்த கால கசப்பான நினைவுகளை இப்போதே உடைத்து எரிந்துவிடு. இன்று உனக்கு நான் ஒரு புதிய பிறவியை தருகிறேன். பாறை மேல் மோதும் அலைகள் பாறையை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோல வெளியிலிருந்து வரும் எந்த பிரச்சனையும் உன் மன உறுதியை அசைக்க கூடாது. நீ பலவீனம் அல்ல, நீ என் அம்சம். என் அன்பு பிள்ளையே, ஏன் இந்த தவிப்பு? உன் மனக்குழப்பங்களையும் பாரங்களையும் என் மடியில் இறக்கி வைத்துவிட்டு இளைப்பாறு. நடந்தவற்றை நினைத்து நினைத்து உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. உடைந்த பானையை ஒட்ட வைக்க முடியாது, ஆனால் புதிய பானையை என்னால் தர முடியும். உன் எதிர்காலம் பொன்னானது. உலகமே உன்னை வெறுத்தாலும் என் மடி உனக்காக எப்போதும் திறந்திருக்கும். இப்போது நீ அனுபவிக்கும் இந்த துன்பம் உன்னை இன்னும் வலிமையாக்கவே கொடுக்கப்பட்டது. நெருப்பில் வாடாத தங்கம் ஜொலிக்காது. அதுபோல உன் காயங்களுக்கு நான் மருந்தாவேன். உன் இதயத்தின் மேல் கை வைத்து பயமில்லை என்று 3 முறை சொல். சிறிது நேரம் அமைதியாக இரு. ஓடும் நதியில்தான் பிம்பம் தெரியும். உன் மனம் அமைதியானால்தான் நான் காட்டும் வழி உனக்கு தெரியும். உன் அழுகுரல் கேட்டு நான் ஓடி வந்து விட்டேன். இனி உன் வாழ்வில் துன்பத்திற்கு இடமில்லை. உன் காயங்களுக்கு நான் மருந்தாவேன். உன் கவலைகளுக்கு நான் முடிவாவேன். நிம்மதியாக இரு. நீ தனி மரம் அல்ல, உன்னை தாங்கும் வேராக நான் இருக்கிறேன். புயல் அடித்தால் மரம் அசையும், ஆனால் வேர் வீழாது. உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் புயல்களைக் கண்டு அஞ்சாதே. அவை உன் கவலைகளை நீக்கவே வந்தன. நான் பேசாமல் இருப்பதால் உன்னை கவனிக்கவில்லை என்று நினைக்காதே. தையல்காரர் துணியை தைக்கும் போது அமைதியாக இருப்பார், ஆனால் அவர் ஒரு அழகான ஆடையை உருவாக்கிக் கொண்டிருப்பார். அதுபோல உன் வாழ்க்கையை நான் அழகாக செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் கஷ்ட காலங்கள் அதன் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டன. இருட்டு அதிகமாக இருக்கிறது என்றால் விடியல் மிக அருகில் இருக்கிறது என்று அர்த்தம். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் வியக்கும் அளவிற்கு உன்னை நான் உயரத்தில் வைப்பேன். உன்னை விட்டு போனவர்கள் இவரை போய் பிரிந்து விட்டோமே என்று வருந்தும் நிலையை நான் உருவாக்குவேன். நீ எப்போதும் நல்லதே நினை. இனி உன் வாழ்வில் எப்போதும் நல்லதே நடக்கும் என் செல்லமே.